ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாம்சங் A11 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடல் 3GB 32GB வேரியண்ட்டு. கண்டிஷன் ஆஃப் த ஃபோன் பார்த்தீங்கன்னா நீட் யூஸ்டு கண்டிஷனில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு 3GB 32GB வேரியண்ட் வரும். நம்ம தரக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2800 2800 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிஸ்பிளே மட்டும் மாறி இருக்குது உங்களுக்கு. மற்றபடி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். கேமராஸ்லேருந்து எல்லாமே பக்கா ஒர்க்கிங், எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா எல்லாமே சூப்பர். A to Z எல்லாமே செக் பண்ணியாச்சு, எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். இது 2800 கொடுத்துட்ருக்கோம். Qualcomm Snapdragon 450 ப்ராசரோட கொடுத்துருப்பாங்க. 13 மெகா பிக்சல் கேமரா, 3 கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 8 மெகா பிக்சல் கேமரா, 4000 mAh பேட்டரியோட இந்த மொபைல் வந்துடும். பேசிக்காக யூஸ் பண்ணுறதுக்கு சாம்சங் டிவைஸ் ஒன்று பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த டிவைஸ் ரொம்ப ஆப்டாக இருக்கும். உங்களுக்கு 2800 மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. தேங்க்யூ அண்ட் பை.